ஸோ இன்ட்டு டு சி ஐபிஎன்சின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து டேட்டு வந்து 14 நினைக்கிறேன். 14 அப்புறம் அதே மாதிரியே டைம் வந்து டைம் வந்து 12 noon ஆச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ஒரு 1 hour ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எலிஃபெண்டா கேவ் சம்திங் லைக் பிளேஸ். ஸோ இங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்னைக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். நான் இன்னும் போட்டில் நான் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் டைம் போட் இன் மும்பை. யூ கேன் சி. ஸோ எலிஃபெண்டா ஐஸ்லாண்டுக்கு வந்தாச்சு. நான் கூட ஐலாண்டு. ஸோ ஐலாண்டுக்கு வந்தாச்சு. நான் கூட சின்னதாக ஏதாவது ஒரு சின்ன ஸ்பாட்டாக தான் இருக்குன்னு பார்த்தேன். பட் இது ரொம்பவே பெரிய ஐலாண்டாக இருக்குது. அப்படியா? அதாவது மகாராஷ்டிராஸ் வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் டூரிசம் பிளேஸ். ஆமாம். ஸோ ஜெகனோட கைடில் தான் போயிட்டுருக்கோம் இப்போது. ஸோ இப்போ நானும் ஜெகனும் வந்து லஞ்ச் சாப்பிட்லான்னு இருக்கோம். ஏன்னா டைம் வந்து அபவுட் 1:15 to 1:30 ஆச்சு. இப்போ வந்து சாப்பிட்டா தான் வந்து மேலே வந்து ஹில்ஸில் ஏறுறோமா. ஸோ ஹில்ஸ் ஏறுறது இப்படி தான் நினைக்கிறேன். ஸோ ஹில்ஸ் மேலே ஏறணுங்கிறதுனால இப்போயே சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு மேலே ஏறிட்டு இருக்கும்போது அப்புறம் பசிச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் இப்போ இங்கேருந்து போகும்போதே நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு மேலே ஏறலான் இருக்கோம். சாப்பாடு வந்து நான் வந்து பருப்பு சாப்பிட்டேன். அவன் வந்து சம்திங் லைக் அதே மாதிரி தான் பருப்பு அவனும் சாப்பிட்டான். நான் சாப்பிட்ட சாப்பாடு 100 rupees தான். 100 rupees வந்து அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரம் சாப்பாடெலாம் தரமாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இத்தினோடு சாதம்லாம் வந்து 100 rupees. ஐலாண்டுனால காசு ரொம்ப அதிகமாக வைக்கணும்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. ஸோ டைம் வந்து இப்போது 1:40 ஆகுது. டைம் வந்து இன்னும் ஒரு 1/2 hour வந்து இன்னொரு டாப்புக்கு வந்து நடந்து வரணும் அப்படின்னு சொன்னால். ஸோ 1/2 hour மேலே எல்லாமே இருக்குது. மேலே என்ன இருக்குது அப்படின்னு எதுவும் தெரியல. ஸோ போய் பார்க்கலாம். இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்திருக்கோம். ஸோ ஸ்டில் கிளைம்பிங். என்ன போட்டு ஒரு 1/2 kilometer இருக்குன்னு நினைக்கிறேன். 1/2 hour ஆகுங்கிற மாதிரி கீழே சொன்னாங்க. ஸோ நிறைய மங்கீஸ் இருக்குது. அது என்னோட கேமராவை பிடிக்கிட்டு போக அப்படின்னா சரிதான். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மண்டே. ஸோ அதனால் வந்து எலிஃபெண்டா கேவ் வந்து க்ளோஸில் இருக்குது. ஸோ ஒர்க்கிங் டேஸ்னால் க்ளோஸ் பண்ணிடுவாங்க இருக்குது. வீக்கெண்டில் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மண்டே ஒன்லி க்ளோஸ். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் வந்த டைம் மண்டே. ஸோ இங்கே எலிஃபெண்டா கேவ் மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன். தெரில என்னன்ட்டு. அப்படியே ஒரு ரூட் போகுது. ஸோ டுவர்ட்ஸ் த ரூட் we are going. ஸோ மேனிசில் மாதிரி பிரிட்டன் பண்ணோம் அப்படின்னா. ஸோ இப்போ நாங்கள் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கோம். இந்த தீவு நிறையா ஆட்களை வந்து காவு வாங்கியிருக்கு. இங்கே வந்து பொய்யால இல்லைடா பேட் இல்லை இப்படி தான் பேசுவோம். ஸோ இது உயிர் பிழைக்க தகுதியான இடம். ஸோ இது நமக்கு சவாலான இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே. vlog போகும்போது மனுஷங்களே குறுகுறுன்னு பார்க்கும்போது ஐயோ பரானே. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. vlog பண்ணும்போது மனுஷங்களே குறுகுறுன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி மங்கீஸ்லாம் பார்க்காம என்ன பண்ணும்.
ஸோ இந்த இடம் வந்து மான்சூன் டைமில் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறான் ஜெகன். ஏன்னா க்ரீனிஷாக அப்போ தான் இருக்கும். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் காட்ஸ் எல்லாமே, அதாவது கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இது எல்லாமே மழை காலத்தப்போ செம்மையாக இருக்கும். ஓகே, கைட் சொல்கிறது கேட்டுக்குவோம் நம்ம. ஸோ இது ஏதோ கேனான் சைடு அப்படின்னு ஏதோ ஒரு பிளேஸு, கேனான் ஹில். ஸோ கேனான் ஹில்லுக்கு வந்து ஒரு சைடு. ஸோ இன்னும் 10 மினிட்ஸில் மேலே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கீழே அந்த போர்ட்லேயே போட்டுருந்துச்சு 10 மினிட்ஸ் கிளைம்பிங் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி. ஸோ கிளைம்பிங் மண் ரொம்பவே வழுக்குது, ரொம்ப ஸ்லிப்பரியாகவே இருக்குது மண். ஐ திங்க் இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்ஸ். கீழே விழுந்துட்டே. வந்துச்சு எவ்வளோ பெரிய கேன் வச்சு ஆண்டா சொல்லுவான். செம்ம லென்த்தாக இருக்கு கேனான். இதுதான் பாட்டம் ஆஃப் த கேனான். இங்கே தான் ரூட் போகுது. I think we have to put a flash. ஆமா மச்சான், திட்டு ஓட ஆரம்பிச்சோம். இந்த மாதிரி ஒரு லைட் ஆஃப் பண்ணிக்க பார்க்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் டிவியில் வந்து ட்ரெஷர் ஹண்ட் எதாவது பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும்ல, அட்வென்ச்சராக பேசு அது மாதிரி இருந்தால். ஐ திங்க் நான் நினச்சேன் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன் உங்களுக்கு. அந்த மாதிரி என்னது எந்த விதமான வியூ பாயிண்ட் எதுவும் பார்க்கலையே. அதுவும் இல்லாமல் ஏதோ எங்கே வந்து வாங்கியிருக்கோம் ஆத்தி வந்த வெளி வேற வேற இப்படியே ஏறிடு. அப்படியே ஓகே ஏறிடலாம். நான் சரி ரைட்டு இதில் என்னது கேவெலாம் எதுவும் பார்க்க முடியல அப்படின்னு நினச்சேன். பட் இந்த மாதிரி ஒரு பிளேஸில் இன்ன வரைக்கும் பார்த்ததே இல்லை. சூப்பராக இருக்குது. ஐ திங்க் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெரில. சரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்லாம் இந்த இந்த இது ஃபுல்லாகவே 2 சைடு நைட் லைட்லாம் வச்சுட்டு போனால் சூப்பராக இருக்கும்ல. விவேகம் வச்சு ஸோ நம்மளை மாதிரியே இன்னும் ஒரு 2 குரூப் வந்துட்டு இருக்கு நினைக்கிறேன். சாரி, நம்மளை பார்த்து. அது முரட்டடா ஓடியாடுறது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆரம்பிச்சான். உங்களுக்கு இந்த மாதிரி பிளேசஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். எனக்கு இந்த மாதிரி பிளேசஸ், இந்த மாதிரி கொஞ்சம் அட்வென்ச்சராக, ஸோ அந்த மாதிரி பிளேசஸ் தான் எனக்கு பிடிக்கும். 5 நிமிஷம் நின்னாலும் டெரர் வந்துருச்சு. ஒரு செகண்ட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹா என்னடா அது, காட்டுக்குள்ளே போயிட்டு பங்கர்லாம் இறங்கி. எனக்கு பேயை பார்த்தாலாம் பயம் இல்லை. ஏதாவது பாம்பு அது மாதிரி ஏதாவது விசித்திர பிராணிகள் இருக்குமோன்ற ஒரு பயம் தான். என்னடா பண்ற? தொடங்கி வரதுக்கே ஒரு குரூப் நமக்குன்னு இருக்குல்ல. ஆமாம், யூடியூப்பில் தான் ஃபாலோவர்ஸ் இல்லை, நமக்கு ரியல் லைஃப்பில் தான் ஃபாலோவர்ஸ் அதிகம் நினைக்கிறேன். நம்மளை பார்த்து நிறைய பேர் இறங்கி வராங்க.
ஸோ நம்ம போன கேனான் அங்கே இருக்குது. ஸோ பை கேனான். வெயில் தான் செம்மையாக அடிக்குது. மும்பையில் 25 டிகிரி அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா இங்கே நம்ம தீவில் இருக்கும்போது தீவே ரொம்ப ஹாட்டான தீவாக இருக்கும் இருக்குது. செம்ம ஹீட்டாக இருக்குது. ஸோ பை ஸ்டில் வி ஆர் கோயிங் டு கிளைம். ஸோ இன்னும் கொஞ்சம் டாப் அதிகமாக இருக்குது. இன்னும் அந்த டாப்புக்கு போகணும். ஸோ வி ஆர் த டாப். ஸோ ஐலோட டாப் மோஸ்ட் எண்ட் வந்தாச்சு. இப்போ நான் வந்து போட்டில் போயிட்டு இருக்கோம் டுவர்ட்ஸ் மும்பை. அதாவது சிஎஸ்சிடி கேட்வே ஆஃப் இந்தியா. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஐ திங்க் அந்த ஐலாண்ட் நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பர்சனலாக வந்து எனக்கு எந்த இடத்துல பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பங்கருக்கு அடியில் போனோம்ல, ஸோ அந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த இடத்துல போயிட்டு ஹாஜி அலி தர்கா. ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு போகணுருக்கோம். இப்போ டைம் வந்து ஈவினிங் 4 o'clock ஆகுது. ஒரு 5 மேக்ஸிமம் அங்கே ரீச் ஆனதுக்கு போய்ட்டு அங்கேருந்து ஹாஜி அலி தர்பா. அந்த தர்பா அது எங்கே என்ன ஃபேமஸ்ன்னு தெரில. ஸோ அங்கே நல்லாயிருக்கும், வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதே மாதிரி அங்கே சன்செட் பார்க்குறது நல்லாயிருக்கும் அப்படின்னா, ஸோ நம்ம இங்கேருந்து அங்கே போய் சன்செட் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து ஜெகன்மூர்த்தி போயிடலாம். ஸோ நாங்கள் வந்து இப்போ டாக்ஸியில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் பார்த்தோம். பஸ் வந்து என்ன ரூட்டு இதுன்னு தெரில எங்களுக்கு. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஸோ லேட்டாக சன்செட் ஆகுது. டைம் வந்து இப்போது 5:45 ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே அங்கே ரீச் ஆனால் தான் சன்செட் பார்க்க முடியும். அப்போ தான் நீட்டாக டைமில் சொல்லுக்கும் காமிக்க முடியும். ஸோ அதனால் டக்குனு ஒரு டாக்ஸி பிடிச்சாச்சு. ஸோ டாக்ஸி வந்து அந்த இடத்துல வந்து அதாவது எங்கே தான் கேட்வே அங்கேருந்து ஹாஜி அலியா வாயிலே நுழைய மாட்டேங்க. ஓகே ஹாஜி அலி அந்த தர்கா வரைக்கும் 150 rupees கேட்டாங்க ஃபார் போத். ஸோ இங்கே நம்ம வந்து அங்கே போயிட்டு ஒரு நல்ல டைம் லாஸ் பார்ப்போம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸோ நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பட் கொஞ்சம் லேட்டாக வந்தாச்சு. மும்பை டிராஃபிக்கில் செமையாக மாட்டிக்கிட்டு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. இங்கே போட்டு 8 kilometers கிராஸ் பண்ணால் 1.5 hours ஆகிடுச்சு டாக்ஸியில். ஸோ பஸ்ஸில் வந்தோம்னா இன்னும் லேட் ஆகிடுச்சு கண்டிப்பாக. பட் மிஸ் த சன்செட். லொக்கேஷன் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல சன்செட் இருந்துச்சுன்னா செம்மையாக இருந்திருக்கும். சூப்பர் டைம் வச்சுருக்கும். பட் we have missed it. ஸோ இது வந்து நமக்காக யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியுது. ஸோ இனிமேல் பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். தர்கா பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் ஆஃப் த சி. ஸோ சுற்றி எல்லா சைடுமே சீயு, நடுவில் இருக்க பாத் மட்டும் அது தானாகவே இதாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ தான் வந்து ரோடு போட்டு கொஞ்சம் நடக்கிற மாதிரி பாத் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே சும்மா வெறும் மண்ணாக இருக்கும். பட் அந்த இடத்துல மட்டும் தண்ணி வந்து ஃபில்லப் ஆகாது. ஸோ இந்த இடத்துல லெஃப்ட் சைடும் உங்களுக்கு வாட்டர் இருக்கும், பேக்கில் வாட்டர். ஸோ ரைட் சைடு வாட்டர் ஃபுல்லாகவே 4 சைடுமே வாட்டர் தான். பட் இந்த ஒரே ஒரு பாத் மட்டும் உங்களுக்கு வாட்டரே இருக்காது. How it is possible I don't know, but it's possible. ஸோ இதோட vlog முடியுதுன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு போகிறதுக்கே ஐ திங்க் 1.5 hours ஆகும். நான் ட்ரெயின் பிடிச்சி இது பண்ணி போகணும். இப்போ டைம் வந்து 6:45 ஆகுது. 7:45 8 to 9 o'clock ஆகும்னு நினைக்கிறேன். பட் வி மிஸ் இட். சன்செட் வந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துருக்கும் சன்செட்டு. பட் சன்செட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது சன்செட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் 3 to 4 days இங்கே இருப்பேன் நான். ஸோ நல்ல சன்செட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஓகே, we can go.